கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 31 10 குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. பெரும் பெயர் பெற்றிருந்த போதகர் ஒருவர் இருந்தார். அவருடைய அம்பு போன்ற வார்த்தையினால் அநேக ஆத்துமாக்கள் உணர்வடைந்தனர். அவருடைய உதடும் உள்ளமும் ஆவியால் நிறைந்திருக்கும். அவருடைய சக குரு ஒருவர் இந்த ஆச்சரிய வல்லமைக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு போதகர் சொன்னதாவது, நான் பிரசங்கம் செய்ய பீடத்தில் ஏறவும் என்னோடு மோசேயும் எனக்காக மலையில் ஏறுவார் என்றார். இதன் பொருளை பின்புதான் அவர் புரிந்து கொண்டார். அவர் பிரசங்கம் செய்ய பீடத்தில் ஏறவும் அவருடைய பக்தி உள்ள மனைவி ஆண்டவர் தன் புருஷனை ஆவியால் நிரப்பும்படி ஊக்கமாக பிரார்த்தித்து கொண்டே இருப்பாள். யோசுவா அமலேக்கியரோடு போர் புரியும் போது மலையிலிருந்து மோசே செய்த ஜெபம் வெற்றியை அருளினது போல இப்போதகருடைய மனைவியின் ஜெபமும் அவருடைய ஊழியத்தில் வெற்றியை தேடி தந்தது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஒவ்வொருவரும் வீட்டை கட்டுகிற குணசாலியான ஸ்திரீயாக காணப்பட உதவி செய்ங்க. உமக்கென்று சாட்சியாக வாழ உதவி செய்ங்க. ஜெபிக்கிறவர்களாய் இருக்க உதவி செய்ங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன் ஆமேன். God bless you.